ನಮಸ್ಕಾರ, ಇದು ಕೆಜಿಎಫ್ ವಿಟಿವಿನ ಸುದ್ದಿಗಳು. ನಿಮ್ಮೆಲ್ರಿಗೂ ಸ್ವಾಗತ, ಸುಸ್ವಾಗತ. ಸ್ನೇಹಿತರೆ, ಒನ್ ಪ್ರೊಫೆಷನಲ್ ನ್ಯೂಸ್ ಚಾನಲ್ ಆಫ್ ಕೆಜಿಎಫ್ ಅಂದರೆ ಅದು ವಿಟಿವಿ ಮಾತ್ರನೇ. ಮರಿದ್ರೆ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಂಡು ಎಲ್ಲ ಸುದ್ದಿಗಳನ್ನು ಇನ್ಸ್ಟೆಂಟಾಗಿ ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ. ನಮ್ಮ ಫೇಸ್ಬುಕ್, ವಾಟ್ಸಪ್, ಟ್ವಿಟ್ಟರ್ ಹಾಗೂ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ನ ಲಿಂಕ್ ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನಲ್ಲಿದೆ. ಕ್ಲಿಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಫಾಲೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ ಕೆಜಿಎಫ್ನ ಎಲ್ಲ ಸುದ್ದಿಗಳನ್ನು. ಇವತ್ತಿನ ಸುದ್ದಿ ನೋಡೋಣ. ரூபாஜியை வந்து ஏதாவது ஒரு தொகுதியில் அவங்கள கண்டெஸ்ட் பண்ணி அவங்க ஜெயிச்சாங்கன்னாக்கா அவர் ஹத்திர மேடம் மேடம் கொத்தா சாரி மேட்ரு கொத்தில்ல மேடம் ஒப்பில்ல அந்த ஏன் மாத்திரா ஊரெல்லாம் ஒரு பேச்சு இருந்துச்சு மேடம், நீங்க தான் பிரசிடென்ட் ஆக போறீங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. ஊரெல்லாம் ஒரு பேச்சு இருந்துச்சு, ஒரு ரூமர் இருந்துச்சுங்க. ஊரெல்லாம் பேச்சு இருந்துச்சுன்னா ஒரு காங்கிரஸ் கமிட்டி மெம்பர் எல்லாம் சேர்ந்து எடுத்துக்கிற முடிவு தான். ஆனா மேடம் முடிவு இல்ல. காந்தி வாடு அதுல வந்து மேடம் நிக்கணும்னு. ನಗರಸಭೆ ಚುನಾವಣೆ ಬಿಸಿ ಹತ್ತಿಲ್ಲ, ದ ಫೈರ್ ಇಸ್ ನಾಟ್ ದೇರ್ ಇನ್ ಕೌನ್ಸಿಲರ್ ಎಲೆಕ್ಷನ್. ನಾಳೆಯಿಂದ ಶುರುವಾಗಲಿಕ್ಕಿದೆ ನಾಮಿನೇಷನ್ ಫೈಲಿಂಗ್. ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಎಲ್ಲ ಪಕ್ಷದವರು ತಮ್ಮ ಹೈಕಮಾಂಡ್ ಹತ್ರ ಮಾತಾಡಿ ಬಿ ಫಾರ್ಮ್ನ ತರಿಸೋದು ಆ ಕೆಲಸಗಳು ನೋಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನಗರಸಭೆಯಲ್ಲಿ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಫಾರ್ಮ್ ವಿತರಣೆ ನಿನ್ನೆ ಸಂಜೆಯಿಂದ ನಡೀತಾ ಇದೆ. ಇದರಲ್ಲಿ 150 ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಇವತ್ತು ಮಧ್ಯಾಹ್ನ 4 ಗಂಟೆ ತನಕ 150 ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ಸ್ ಹ್ಯಾವ್ ಟೇಕಿನ್ ದಿ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಫಾರ್ಮ್. ಕೌನ್ಸಿಲರ್ಗಳು ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಫಾರ್ಮನ್ನು ನಗರಸಭೆಯಿಂದ ತಗೊಂಡೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಶಾಸಕರು ಶ್ರೀಮತಿ ಎಂ ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಅವರು MC ಎಲೆಕ್ಷನ್ನಲ್ಲಿ ನಿಂತು ಗೆದ್ದು ನಗರಸಭೆನ ಅಧ್ಯಕ್ಷರಾಗಿ ಆಗಬೇಕು, ಇದೇ ನಮ್ಮ ಆಸೆ ಅಂತ ಬ್ಲಾಕ್ ಕಾಂಗ್ರೆಸ್ನ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಮೊದಲೈ ಮುತ್ತು ಅವರು ತಿಳಿಸಿದ್ದಾರೆ. ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಶ್ರೀಮತಿ ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಅವರನ್ನು ಒತ್ತಡ ಮಾಡಿ ಹೆಂಗಾದರೂ ಈ ಚುನಾವಣೆಯಲ್ಲಿ ಅವರನ್ನು ನಿಲ್ಲಿಸಿ ಗೆದ್ದು ಅವರನ್ನು ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆಫ್ CMC ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಮಾಜಿ ನಗರಸಭೆನ ಉಪಾಧ್ಯಕ್ಷರಾದ ಜಯಂತಿ ಶ್ರೀನಿವಾಸನ್, ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 10ನ ಕಾಂಗ್ರೆಸ್ ಲೀಡರ್ ಆದ ಲತಾ, ಎಕ್ಸ್ MC ಆದ ಅನಂತ ಕೃಷ್ಣನ್, ದಾಡಿ ಸುರೇಶ್ ಹಾಗೂ ಎಲ್ಲ ಲೀಡರ್ಸು ಸೇರಿ MLA ಅವರನ್ನು ಒತ್ತಡ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಪ್ರೆಸ್ ಮೀಟನ್ನು ಮಾಡಿದ್ದರು MLA ಆಫೀಸ್ ವಿವೇಕ್ ನಗರಲ್ಲಿ. ಇದರಲ್ಲಿ ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 19ನ ಕಾಂಗ್ರೆಸ್ MC ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಆದ ಮಾಜಿ ಉಪಾಧ್ಯಕ್ಷರಾದ ಜಯಂತಿ ಶ್ರೀನಿವಾಸನ್ ಅವರು ತಮ್ಮ ಪರವಾಗಿ ಮೇಡಮ್ಗೆ ಅಪ್ಲಿಕೇಶನನ್ನು ತಗೊಂಡಿದ್ದಾರೆ. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ MLA ಪರವಾಗಿ ಎಕ್ಸ್ ಕೌನ್ಸಿಲರ್ ಆದ ಅನಂತ ಕೃಷ್ಣನ್ ಅವರು ಒಂದು ಅಪ್ಲಿಕೇಶನ್ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ MLA ಅವರು 19ನೇ ವಾರ್ಡಲ್ಲಿ ಕಂಟೆಸ್ಟ್ ಮಾಡಬೇಕು ಅಂತ. ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 31 ಗಾಂಧಿ ವಾರ್ಡಿಂದ ಕಾಂಗ್ರೆಸ್ ಲೀಡರ್ ಆದ ದಾಡಿ ಸುರೇಶ್ ಅವರು ಒಂದು ಅಪ್ಲಿಕೇಶನ್ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ MLA ಅವರು ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 31ನಲ್ಲಿ ಕಂಟೆಸ್ಟ್ ಮಾಡಬೇಕು ಅಂತ. 31ನಲ್ಲಿ MC ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಆಸ್ಪರೆಂಟ್ ಆಗಿರುವ ನಂದಕುಮಾರ್ ಅವರ ಪರಿಸ್ಥಿತಿ ಏನಂತ ಕಾಯ್ದು ನೋಡಬೇಕು. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 10 ಲತಾ ಅನ್ನೋರು MLA ಅವರು ನಮ್ಮ ವಾರ್ಡಲ್ಲಿ ಕಂಟೆಸ್ಟ್ ಮಾಡಬೇಕು ಅಂತಲೂ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ ಬ್ಲಾಕ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಧ್ಯಕ್ಷರ ಮೊದಲೇ ಮುತ್ತಿಂದ. ಎಕ್ಸ್ಕ್ಲೂಸಿವ್ ವಿಡಿಯೋ ಓನ್ಲಿ ಬೈ KGF VTV ನ್ಯೂಸ್. ನೋಡೋಣ.
ஸோ இதனுடைய இதனுடைய நோக்கம் என்னன்னாக்கா 35 சீட்டுக்கு அட்லீஸ்ட் 25 சீட்னா நாங்கள் வின் ஆகணுன்ற ஒரு நிலைமையில நாங்கள் பண்ணுங்க சீரியஸாக. இதுக்கு மேடம் திருமதி ரூபா சசிதர் அவர்கள் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னாக்கா முனிசிபாலிட்டி மூலமாக தங்கவயலில் வந்து ரொம்ப நல்லபடியாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் பண்ண முடியும். அது வந்து முனிசிபாலிட்டி நம்மளுக்கு இருந்தால் நமக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும் அன்றதான் அவங்களுடைய மெயின் ஐடியா. அதே மாதிரி தான் இருக்கிற ஒரு ஒரு காங்கிரஸ் மெம்பர்ஸ்க்கும் இதில் முனிசிபாலிட்டி எலெக்ஷனில் நம்ம 25 தொகுதியில் என்ன நம்ம ஜெயிக்கணும்ன்ற ஒரு நிலைமையில் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறோம். அதில் வந்து அதிகமாக மேடம் அவர்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னாக்கா இது எப்படியும் முடிச்சுன்னு நம்ம கேஜிஎஃப் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்ற ஒரு நிலையில் இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த இது வந்து செலெக்ஷன் கமிட்டி இங்கே உட்காந்து இருக்கிறோம் எல்லாம். ஸோ இதில் ஒன்றும் ஒரு சிலர் வரல. இங்கே இருக்கிற நம்ம லேடிஸும் சிலரும் ஜென்ஸிலிருந்து ஒரு சிலரும் இந்த வரப்போ இந்த எலெக்ஷனில் நம்ம ரூபாஜியை வந்து ஏதாவது ஒரு தொகுதியில் அவங்கள கண்டெஸ்ட் பண்ணி அவங்க ஜெயிச்சாங்கன்னாக்கா இந்த தங்கவயில் வந்து இன்னும் அதிகமாக நல்லபடியாக முன்னேறும். அதனால் அவங்களுடைய கைட்லைன்ஸு அவுட் சைடில் இருக்கிறத விட இன்சைடில் முனிசிபாலிட்டிலேயே இருந்தால் அது அதிகமாக உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில லேடிஸு அது கொடுத்ததுனால நான் என்ன செய்யிட்டேன்னாக்கா ஆசிய பார்ட்டி பிரசிடென்ட் அதை காலி கோர் கமிட்டி இம்பார்ட்டன்ஸ் கமிட்டி பீப்புளை கூப்பிட்டு அவங்களுடைய சஜஷன் வந்து நான் இப்போ ஜஸ்ட் அபவுட் ஹாஃப் அன் அவருக்கு முன்னே அவங்க மதியத்தில் வச்சேன். இப்படி வந்து ஒரு சிலர் வந்து மேடம் அவர்கள் இருந்தாங்கன்னாக்கா நமக்கு வந்து அதிகமான ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு. ப்ளஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்குவாங்க. அதனால முனிசிபாலிட்டி வந்து இன்னும் நல்லபடியாக முன்னேறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது மேடத்தை ஏன் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கோர் கமிட்டி இம்பார்ட்டண்ட் எலெக்ஷன் கமிட்டி வந்து அந்த மேட்டரை வச்சோம். அதுக்கு இருந்த அனைத்து நம் மெம்பர்ஸ்களும் ஓகே இது ரொம்ப நல்ல சஜஷனு மேடம் அவர்கள் 35 தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் மேடத்தை நிற்க வைக்கோ நம்ம எல்லாரும் ரிக்வஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்திருக்கோம். எந்த தொகுதியும் ஒன்றும் முடிவெடுக்கல இன்னும் எந்த தொகுதின்னு இல்லை. அவங்க அக்செப்ட் பண்ண பின்னால் எந்த தொகுதியிலன்னா அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கிற தொகுதியில் அவங்க நிற்கும் அவங்க நிற்கிறதுக்கு நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஆக்சுவலாக 20 விஷயம் இது காங்கிரஸ் கமிட்டி தீர்மானம் மாடிருந்தோம் முன்னே இதெல்லாம் ஆகிது. அதே தர நாமளும் வந்து லைன் பிக்கப் பண்ணி நாமும் இம்ப்ரூவ்மெண்ட் கேஜிஎஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு அவர் கண்டெஸ்ட் பண்ணப்பட்டோம். ஒன்றே வந்து எஸ்சி எஸ்டி மாத்திரம் இல்லை பேலன்ஸு 34 சீட் நல்ல எல்லாம் கண்டெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு இதை அவர் மாடுவதுக்கு நாமும் ட்ரை மாட்டுவி நாமெல்லாம் தீர்மானம் தப்பிடுவி அவர் ஹத்திர எழுதுவே. மேடம் மேடம் கொத்தா சாரி மாற்றம் கொத்தில்ல மேடம் ஒப்பில்ல அந்த ஏன் மாற்றா தீர்மான காங்கிரஸ் கமிட்டி நாங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். வரப்போற எலெக்ஷன் இப்போ நகரசபை எலெக்ஷன் வந்து 35 வார்டுலமே இன்னைக்கு மேடம் வந்து தீர்மானம் பண்றாங்க கேண்டிடேட். நாங்கள்லாம் கமிட்டியெல்லாம் சேர்ந்து அந்த 35ல மேடம் ஒரு கேண்டிடேட்டா நாங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ண போறோம். மேடம் நின்னா என்ன அப்படின்றது ஏற்கனவே முனிசிபாலிட்டி காங்கிரஸ் பிடிச்சதுனால இன்னைக்கு மீண்டும் நம்ம காங்கிரஸ் முனிசிபாலிட்டி பிடிக்க போகிறோம். அநேக சீட்டுகளை நாங்கள் வின் ஆகிறோம். ஆனால் இருந்தாலும் கூட என்ன ஒரு பெண்மணியாக அவங்க கூட வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக ஆக்குனாங்க.
இன்னைக்கு அவங்களோட டெவலப்மெண்ட்ல அவங்களும் ஒரு கேண்டிடேட்டா நின்று அவங்க வின் பண்ணாங்கன்னா மீண்டும் நம்ம முனிசிபாலிட்டியில டெவலப்மெண்ட் ஒர்க்கும் சரி ஒரு எம்எல்ஏ ஒர்க்கும் சரி ரெண்டுமே இணைஞ்சு ஊர் டெவலப்மெண்ட்டு வருங்காலத்தில் வரப்போகிற காலத்தில் எல்லாமே நல்லா ஆகுன்றது எங்களுடைய தீர்மானம். ஊரெல்லாம் ஒரு பேச்சு இருந்துச்சு மேடம், நீங்கள் தான் பிரசிடென்ட் ஆக போகிறீங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஊரெல்லாம் ஒரு பேச்சு இருந்துச்சு ஒரு ரூம் இருந்துச்சு. ஊரெல்லாம் பேச்சு இருந்துச்சுன்னா ஒரு லேடி இருக்குது அங்கே கேட்டகிரி பிரசிடெண்ட்டாக. இப்போ அதே லேடி கேட்டகிரி நாங்கள் எத்தனை லேடி வின் பண்ணாலும் அத்தனை லேடிலையுமே மேடம் ஒரு லேடி அவங்கள தான் நாங்கள் சாய்ஸ் பண்ணோன்னு எங்களுடைய மனசில் முடிவு இருக்குது. பெரியக்கும் அவங்க வின் ஆனோன்னு அந்த போஸ்ட்டுக்கும் அவங்கள நாங்கள் தான் இருக்குன்னா நாங்கள் மனசார நாங்கள் வந்து இப்போ நினச்சிருக்கோம். மேடம் நாளைக்கு தீர்மானம் சொன்னோன்னு நாங்கள் எந்த வார்டுன்னு நாளைக்கு சாய்ஸ் பண்ணி சொல்லுவோம் சார். முதலே முடிச்சு சார் அவசரம் மேடத்தை நாங்கள் வந்து எம்சி எலெக்ஷன் நிற்க வச்சு எந்த வார்டு அவங்க சூஸ் பண்ணுறாங்களோ அந்த வார்டில் அவங்க நிற்க வச்சு ஜெயிக்குவோம். ஏன்னு கேட்டால் அவங்க எம்எல்ஏ இருக்கும்போது இவ்வளோ வேலை செய்துட்டு கேஜிஎஃப் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இனி முனிசிபாலிட்டியில் அவங்க ஒரு பிரசிடெண்ட்டை உட்காந்தாங்கன்னா இன்னும் அதிகாரியமாக வேலை நடக்குங்க. எத்தனையோ இடத்துல எத்தனையோ வேலை நடக்க முடியாத குப்பியாக இருந்த இடத்துல எல்லாம் அவங்க வந்து கிளியர் பண்ணி நாமினேஷன் எண்ணிலேருந்து கட்சி சார்பில் மேடம் அவங்க சொல்லலை மேடம் எடுத்துகிட்டு வந்த பின்னால் பி ஃபார்ம் வந்து நாங்கள் செலெக்ஷன் கமிட்டி இருக்கிறோம். மேடம் எல்லாம் சேர்ந்து யார் யாருக்கு நம்ம சீட்ஸ் அலாட்மெண்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து பண்ணுறதுக்கு அதிகமாக தெரியப்படுது. டோட்டல் மேடம் தான் டோட்டல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கினாலேருந்து இவ்வளோ வரைக்கும் எத்தனை கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு 92 அப்ளிகேஷன்ஸ் வி ஹவ் டேக்கன். 92 அப்ளிகேஷன் ரிட்டன் பேக் ஓன்லி ஆஃப்டர் வி ஆர் இன்ஃபார்மிங் தி நீங்க நில்லுங்க. ஏன் ஒரு லேடி அந்த ரெண்டு பதவியில் இருக்கக்கூடாதா? அவங்களும் அந்த பதவியில் இருக்கணும். ஏன்னா அவங்க அந்த பதவியில் இருந்தா நம்ம கேஜிஎஃப் இன்னும் நிறைய முன்னேற்றத்தை காணும். அதனால் நாங்கள் காங்கிரஸ் கமிட்டி தேர்ந்தெடுத்து மேடமுக்கு சொல்கிறோம், மேடம் ரெக்வெஸ்ட் பண்ணுறோம். மேடமோட அபிப்பிராயம் நாளைக்கு தான் தெரியும் வந்து பண்ணுறோம். ரூபா மேடம் கண்டெஸ்ட் பண்ணல. நான் இப்போ மேடம்காக நான் அப்ளிகேஷன் மேடம் சார்பில் நாங்கள் எங்கெல்லாம் சேர்ந்து மேடமை நிற்க வைக்கணும்னு சொல்லி எங்கள் வார்டு சார்பாக இந்த அப்ளிகேஷனை மேடம்காக நாங்கள் வாங்கியிருக்கோம். ಸ್ನೇಹಿತರೇ ಇಷ್ಟೊತ್ತು ನೀವು ನೋಡಿದ್ದು ಒನ್ ಪ್ರೊಫೆಷನಲ್ ನ್ಯೂಸ್ ಚಾನಲ್ ಆಫ್ ಕೆಜಿಎಫ್ ಕೆಜಿಎಫ್ ನ್ಯೂಸ್. ಮರಿದ್ರೆ ಚಾನಲ್ ಅನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಂಡು ಎಲ್ಲ ಸುದ್ದಿಗಳನ್ನ ಇನ್ಸ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ. ಮುಂದಿನ ಸುದ್ದಿಯಲ್ಲಿ ನೋಡೋಣ. ಅಂಟಿಲ್ ದೆನ್ ನಮಸ್ಕಾರ.